அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது டேடி வந்து வெளியேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. பார்க்கவே நல்லா அழகாக கோன் மாதிரி இருந்துச்சு. நல்ல ப்ரோட்டீன் ஃபைபர் ரிச்சாக இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ் இது. இதுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சில விதமான நவதானியம் பொருட்களை வந்து நல்லா வேக வச்சு அது மேலே கொஞ்சம் மசாலாஸ்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, ராஜ்மா, அப்புறம் சிகப்பு கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே இருந்துச்சு. நல்லா வேக வச்சு கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒரு சாஃப்டான டெக்ஸ்சரோடு இருந்துச்சு. அது மேலே கொஞ்சம் சால்ட்டு, சில விதமான ஸ்பைசஸ் போட்டு கொடுத்தாங்க. நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இதை நம்ம வீட்டில் கூட செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.